காடுகளை பாதுகாப்போம். ஒரு நாட்டில் மிக பெரும் வளமாக காடுகள் காணப்படுகின்றன. எனவே காடுகளை பாதுகாப்பது நாட்டு மக்களால் நம் அனைவரினதும் கடமையாகும். காடுகளிலிருந்து ஏராளமான பயன்கள் கிடைக்கின்றன. உதாரணமாக உணவுகள், மூலிகைகள், இன்னும் பல பயன்கள் கிடைக்கின்றன. இவை மட்டுமின்றி மரங்கள் மண் அரிப்பை தடுத்து மண் வளத்தை பாதுகாக்கின்றன. காடுகளை நாம் அழிப்பதால் மழை குறைந்து வறட்சி ஏற்படும். எனவே நீர் பற்றாக்குறை ஏற்படும். இவ்வாறு நீர் பற்றாக்குறை ஏற்பட்டால் மனிதர்கள் மட்டுமின்றி விலங்குகளும் பாதிக்கின்றன. உலகத்தையும் உயிர்களையும் பாதுகாக்க வேண்டுமானால் காடுகளையும் பாதுகாக்க வேண்டும். நன்றி. ஸ்கை தமிழ், தனித்துவமே நமது அடையாளம்.